அஸ்ஸலாமு அலைக்கும், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆரோக்கியம் நிறைந்த ஆட்டு உள்ளுறுப்புகளின் கிரேவி எப்படி வைக்கலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நுரையீரலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற நுரையீரல் மேலே ஒரு தோல் இருக்கும், அதை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோலை எடுத்து சமைக்கும்போது தான் சீக்கிரம் வெந்துடும். நிறைய பேர் இந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணி சமைக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த தோலெல்லாம் எப்படி எடுத்து க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இந்த நுரையீரலை சாப்பிட்டா தான் சீக்கிரமாக செரிமானமாகும். இதே மாதிரி மீதமுள்ள நுரையீரல் துண்டுகள் எல்லாம் தோலை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம ஹார்ட்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஹார்ட்டுக்கு மேலே உள்ள கொழுப்புகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆட்டோட மண்ணீரலும் ஹார்ட்டும் இருக்குது. இப்போ இந்த ஈரல்லாம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆட்டு உள்ளுறுப்பு கிரேவி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் தயிர், கொஞ்சமாக மல்லி இலை, புதினா, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி, மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு பொடி, 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. சூடு வெந்நில நுரையீரல், இந்த மண்ணீரல் எல்லாம் மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் மண்ணீரல் எடுத்திருக்கேன். இந்த மண்ணீரல் மருத்துவ குணம் உள்ளது. தீராத நோய்க்கு கூட இதை சாப்பிட்லாம். முடக்குவாதத்தை கூட இது சரி பண்ணும் சாப்பிட்டா. அடுத்து நுரையீரல், இதை சாப்பிடுறதுனால நம்ம பாடியில் உள்ள ஹீட்டெல்லாம் குறையும். ஆஸ்துமா, மூச்சு திணறல் உள்ளவர்கள் கூட இதை சாப்பிடலாம். அடுத்து ஆட்டு ஈரல், இதை சாப்பிடுறதுனால இரத்த சோகை குணமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சு 100 ml ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூட ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வெந்து வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கலாம். மல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, மல்லி, புதினா நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற பொடிகள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ண மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சிருக்கிற ஈரல் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வருது. இப்போது 1/2 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். சரி விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 8 விசில் வர்ற அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கிரேவியை ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மல்லியில் ஆட் பண்ணிக்கிடுதேன் டெக்கரேஷனுக்காக. அவ்வளோதாங்க, சூடான சுவையான சூப்பரான ஆட்டு உறுப்பினுடைய கிரேவி ரெடி. நீங்கள் இந்த ரெசிபியை ரெடி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.